ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் சந்திரூஸ் டெக் பைட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கோம். யூஸ்வலாக வந்து நம்ம எப்படி ஆரம்பிப்போம் உங்களுக்கு தெரியும், அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணது வந்து டாப் ஆங்கிள் ஷாட்டில் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணேன். ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேர் ஆஃப் சப்வூஃபர் பின்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் தென் 2 சப் சேனல், அதாவது சரவுண்ட் சிஸ்டம், சேட்டலைட் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்களே அது இருக்குது. அண்ட் தென் மெயின் சவுண்ட் பார். ஸோ இந்த சவுண்ட் பாரோட சிஸ்டமில் உள்ள டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். ஸோ டிஸ்பிளே பிளிங்க் ஆகிறது தெரியுதா? ஸோ இது வந்து நான் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாடலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிவியோட 900 வாட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5.2 டால்பி சரவுண்ட் பார் ஆக்சுவலாக. அண்ட் இது ஒரு ஹோம் தேட்டர் சிஸ்டம், பவர்ஃபுல் ஹோம் தேட்டர் சிஸ்டம். இதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு அட்ராக்டிவான ஒரு மியூன் ஃபீச்சர் இல்லை, ஒரு டாப் 3 பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து டால்பி ஆடியோ சப்போர்ட் இருக்குது. ஸோ ஒரு டால்பி ஆடியோ சப்போர்ட்னு சொன்னீங்கன்னா என்ன சொன்னீங்கன்னா, ஒரு என்ஹான்ஸ் கிளாரிட்டி இருக்கும் அந்த மியூசிக்கில் நீங்கள் ப்ளே பண்ணும்போது. ஒரு டைலாக் செப்பரேஷன் இருக்கும். அண்ட் ஒரு தேட்டரில் இருக்கிற மாதிரி ஒரு இமர்சிவ் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஒரு மூவியோ இல்லை கேம் விளையாடும்போது கிடைக்கும். ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஒன் இதில் இருக்குது. அண்ட் இதில் டிசைன் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் டிசைன் வித் மல்டிபிள் கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ மல்டிபிள் கனெக்டிவிட்டி மீன்ஸ் மல்டிபிள் போர்ட்ஸ் சொல்லலாம். ஸோ HDMI ARC அண்ட் ஆப்டிக்கல் இன்புட் அண்ட் தென் ப்ளூடூத் அண்ட் தென் ஃபைனலாக USB அண்ட் ஃபைனலாக ஆக்ஸ் கேபிள் கனெக்டிவிட்டியாக இருக்குது. அண்ட் இதில் வந்து 5.2 சரவுண்ட் சேனல் இருக்குது வித் டியூவல் சப்வூஃபர் இருக்குது ஃபார் டீப் பேஸ். இது வந்து ஆக்சுவலாக 12 inch 14 inches செக் பண்ணி உங்களுக்கு ஐ பட்டன்லேயோ இல்லை சைடில் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன் கரெக்டான சைஸ் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சப்வூஃபர் தான் வந்து மெயின் ப்ளஸ். ஓகே, ஸோ யூஸ்வலாக எல்லா சவுண்ட் பாருக்கும் வர்றது சிங்கிள் சப்வூஃபர். ஈவன் பிராண்ட்ஸ் ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ஒரு மல்டிபிள் பிராண்ட்ஸ் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து டியூவல் சப்வூஃபர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் பிராண்டில் பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆன் தி பாக்ஸ் வந்து 70K போட்டிருக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வருது. அண்ட் பட் ப்ரைஸ் லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா less than 20K. ஸோ 20Kல 900 வாட்ஸ்க்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 5.1 ஹோம் தேட்டர் இருந்தது. இஸ் அ பெஸ்ட் ஒன். அண்ட் இது ஸ்டில் இன்னும் அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ டேக் ஆகலை. ஸோ இது ஒரு நியூ ப்ராடக்ட். இது வந்து டேரெக்டாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது மிவியோட சைட்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணேன். அண்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு மிவி கிட்டேருந்தே இந்த மாதிரி ஒரு ஆஃபர்ஸ் எதனால் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணியோ இமெயில் போட்டோ நான் கஸ்டமர் கேர் கொடுக்குறேன். என்ன பண்ண போகிறீங்க, ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் கேட்டு இன்கேஸ் அவங்க எதனா ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணாலும் நீங்கள் ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 22 to 25K ரிட்டெயில்ஸ் லெவலில் வரும். நான் இதை டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணனால எனக்கு பிலோ 20Kல தான் அந்த ஆஃபர் இருக்குது. அண்ட் இது ப்ரைஸ் மேபி லான்ச் ஆகி கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் மாறலாம், ஆப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 வாட்ஸ் RMS பவர்ஃபுல் அவுட்புட் இருக்குது. ஸோ இதில் வந்து சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாரிட்டியாக, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன், அந்த இறைச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாமல் ஒரு ஹை வால்யூம் வச்சாலும் ஸோ கிளியராக இருக்கும். இதோட மேக்ஸிமம் வால்யூம் பார்த்தீங்கன்னா 32 வரைக்கும் இருக்கும். யூஸ்வலாக 16 தான் இருக்கும். ஸோ 32. ஸோ இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் பேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ 2 டியூவல் சப்வூஃபர் இருக்கும், தண்டர் பேஸ் இருக்கும். ஸோ சின்ஸ் கேமராவோட ஆங்கிள் என்னோட ஸ்டுடியோ ஸ்பேஸ் கன்சர்ட் ரீசனால் நான் இப்படி செட்டப் பண்ணியிருக்கேன். ஆக்சுவல் செட்டப்ன்றதை நான் வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ப்ரொஜெக்ட் பண்ணுறேன். ஸோ எப்படி நீங்கள் செட்டப் பண்ணால் நல்லாயிருக்கும் ஒரு டிவிக்குன்றதை நான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேன். சைடில் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன், ஆர் உங்களோட சைடில் பேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜர் லிவிங் ரூமுக்கு டெடிக்கேட்டட் ஹோம் தேட்டர் செட்டப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து எல்லா பிராண்ட்ஸுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் இதில் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பல்கியாக இருந்தாலும் பட் ஸ்மால் அப்பார்ட்மெண்ட்டுக்கு இது செட் ஆகாது, கொஞ்சம் பிக் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் செட் ஆகும். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ப்ரீமியம் லுக்காக இருக்குது. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் HDMI ARC இருக்குது, ARC இருக்குது, அண்ட் ஆப்டிக்கல் கேபிள் இருக்குது, ஆப்டிக்கல் இன்புட் இருக்குது, USB அண்ட் சரவுண்ட் சிஸ்டமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டால்பி கிரியேட் தேட்டர் எஃபெக்டில் ஒரு சரவுண்ட் சவுண்ட் கிரியேட் பண்ணோம் உங்களுக்கு. ஸோ அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் வீடியோஸ் கூட கனெக்ட் பண்ணலாம். இது டிவியோட கனெக்ட் பண்ணி நீங்கள்
நார்மலாக டிவியில் கனெக்ட் பண்ணலாம், இல்லை கேமிங் கன்சோல் சர்வ் பண்ணி கேம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்ட்ரீமிங் டிவைஸஸ் நம்ம அமேசான் ஃபயர் ஸ்டிக் மாதிரி டிவைஸ் கூட டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் மூவி எந்தூவாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் கேமிங் விளையாடுறவங்களுக்கு இது ஒரு எப்படி சொல்லலாம், சவுண்ட் இருக்கும்போது அந்த கேமிங்கோட இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஓவர்லோட் பண்ணி கொடுக்கும். அண்ட் மியூசிக் லவர்ஸ்க்கு சொல்லவே வேணாம், பேஸ் வேணுன்றவங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பர்டிகுலர் பேஸ் வந்து மூவி லவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஒரு டெக் சேவியாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா, உங்களுக்கும் வந்து இந்த ஒரு மாடர்ன் கனெக்டிவிட்டியில் இந்த ஒரு ஆல்பி சப்போர்ட், ஆடியோ சப்போர்ட்டில் உள்ள இந்த சவுண்ட் பாஸ் வந்து ரொம்ப ஒன் மோர் டைம் டாப் ஆங்கிள் ஷாட்டில் எடுத்ததை இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வால்யூம் எவ்வளோ இருக்குது? 44 வால்யூம் 4ல் இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ நோ காப்பிரைட் சவுண்டில் 32 வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மேக்ஸிமம் வால்யூம் வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ப்ராடக்டோட வாரண்ட்டி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா 1 இயர் தான் கைஸ். 1 இயர் தான் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களோட செட்டப் பார்த்தீங்கன்னா, உங்களோட டிவிக்கு லெஃப்ட் ரைட் இதே மாதிரி வச்சுட்டு நடுவில் சரௌண்ட் பார் வச்சுட்டு உங்கள் சரௌண்ட் ஸ்பீக்கரை உங்கள் தலைக்கு பின்னாடி இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த சரௌண்ட் சவுண்ட் சுற்றி உங்களுக்கு கேட்கும். அந்த மாதிரி தான் சிக்னேச்சர் சவுண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் 900 watts பவர் அப்படின்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். இந்த ப்ராடக்டோட ஈக்குவலைசர்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மொத்தம் வந்து 5 விதமான ஈக்குவலைசர்ஸ் இருக்குது. ரிமோட் ஓகே, இதில் ஈக்குவலைசரில் பார்த்திங்கன்னா 5 இருக்குது. ஸோ அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் சவுண்டில். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மூவி, மியூசிக், ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற வழி போட்டிருக்கு. மியூசிக், மூவி, ஸ்போர்ட்ஸ், நியூஸ் அண்ட் தென் 3D சவுண்ட் அப்படின்னு போட்டிருக்கு. 3D சவுண்டில் இல்லை கஞ்சரியில். ஓகே, இதில் வந்து 4 மோட் இருக்குது. மூவி, ஸ்போர்ட் அண்ட் நியூஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம மூவி முதல்ல இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம மூவி மோட் கிளிக் பண்ணுறோம். மூவி மோடில் கேட்டு பாருங்கள் எப்படி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மோட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோட். அடுத்து நியூஸ் மோட்.
அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுதுங்க. ஸோ பேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக இந்த வாய்ஸ் கிளாரிட்டிக்காக வர மாதிரி மாறுது நியூஸில். ஸோ ஃபைனலாக மியூசிக் மோட் பார்த்துட்டோம். இந்த சென்டர் அதுதான் சென்னு கொடுத்துருவாங்க. அதை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ சவுண்ட் கம்மி பண்ணுறேன். மைனஸில் போ ப்ளஸ் எவ்வளோ சென்டர் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டர் டிஸ்கில் மூவி மோட். ஓகே அண்ட் HDMI input. Okay. AUX input. Okay. Optical input. Coaxial input. USB input. Bluetooth mode. So இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகுது. ஆல்ரெடி இங்கே பேர் பண்ணி வச்சுதான் கனெக்ட் ஆகும். ஸோ ஒன்ஸ் மோர் டைப் பண்ணுறேன். HDMI input. HDMI கனெக்ட் பண்ணும்போது வரும். AUX input. AUX input. Optical input. Optical. Coaxial input. Coaxial தான் வந்து உங்களுக்கு வந்து இங்க RCN கொடுத்திருக்காங்க. Coaxialன்றது செப்பரேட் கேபிள். USB input கனெக்ட் பண்ணலாம். Bluetooth mode. கனெக்டட். நான் கனெக்ட் பண்ணல, ஆல்ரெடி பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இதில் வந்து ஆப்டிக்கல் இன்புட் நீங்கள் வந்து இப்படியே மோடு மாட்டிக்கலாம். அண்ட் தென் செப்பரேட்டாகவும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு இதுலேயும் தனித்தனியாக ஆப்டிக்கல் இதுன்னு சொல்லி இதையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் மியூசிக் மோடுக்கு இருக்குது. அண்ட் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணமா டிக்ரீஸ் பண்ணமான்றதும் இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நான் ஒரு மீடியம் வால்யூமாக வச்சுருக்கேன். இப்போ பேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ஸோ இது மேக்ஸிமம் 15 தான் இருக்குது. ஓகே, ஸோ பேஸை ஃபுல்லாக 0 பண்ணியாச்சு. ஸோ பேஸை ஃபுல்லாக 0 பண்ணிவிட்டு -5 இருக்குது. ஸோ -5 வச்சுருக்கேன், தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ +லேருந்து மைனஸ் எடுத்துகிட்டு போய்ட்டோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் 0 ஆகிடுச்சு பேஸ். இப்போ நம்ம வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். ஈவன் நம்ம பேஸை டவுன் பண்ணாலும் சென்டரில் இருக்கிற சரௌண்ட்ஸில் இருக்கிற மினி ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்மளுக்கு பேஸ் கொடுக்குது. சப்வூஃபர் ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. சப்வூஃபரில் நீங்கள் என்ன வேலையும் எத்தனாலே பேர் அதே நான் பேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணுறேன் இல்லையா. ஸோ பேஸை வந்து நான் திருப்பி இன்க்ரீஸ் பண்ணுறேன். டாப்பில் வச்சாச்சு. ஸோ இப்போ பேஸை இன்க்ரீஸ் பண்ணி வால்யூம் இப்போ இது பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்னொரு சாங்லையும் போட்டு செக் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த மோடும் மாற்றி செக் பண்ணிடலாம். இப்போ மியூசிக் மோடில் இருக்குது.
மூவி மோடில் மாற்றிருக்கோம். ஒரே சாங் இல்லாமல் மல்டிபிள் சாங் மாற்றி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மூவி மோடில் தான் எக்ஸ்ட்ரானரி வால்யூம் இருக்குது கைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ மூவி மோடில் வச்சு ப்ளே பண்ணும்போது ரியலி சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. நீங்கள் இன்கேஸ் இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தோம் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்டில் இதோட ஃபர்தர் ரிவ்யூ வேணால் கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் யூசேஜ் ஒரு 6 months 1 year பொறுத்து. இது வந்து என்னோடய கசனுக்காக பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் ஆக்சுவலாக. அண்ட் இதோட வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 1 year வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா இந்த மிவியோட வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா ஸோ மல்டிபிள் வேரியன்ஸ் ஆஃப் சவுண்ட் பாஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு 30 watts சவுண்ட் பார்லேருந்து அரௌண்ட் ஒரு 1000 watts சவுண்ட் பார் வரைக்கும் இருக்குது. ஸோ நான் ஒரு மாடலும் அதோட ப்ரைஸும் நான் சொல்கிறேன். ஸோ அதோட என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபர்தராக செக் பண்ணி பாருங்கள். ஸோ 4H பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30 watts அண்ட் 4HH18 பார்த்தீங்கன்னா 880 watts சப்வூஃபர் ஆக்சுவலாக. ஸோ சவுண்ட் இருக்குது. அண்ட் 424 பார்த்தீங்கன்னா 1300 rupees தான் போட்டு 24 watts. அண்ட் தென் 2499 ஒரு சவுண்ட் வாட்ச் இருக்குது. அண்ட் 750 watts ஒரு 8.5K ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இது தவிர பார்த்தீங்கன்னா 6500 rupees ஒரு 350 watts சரௌண்ட் சவுண்ட் உள்ள ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் 7001 ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் மேபி நெக்ஸ்ட் 520K ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து வேரியண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வெறும் சவுண்ட் பார் வித் ஊஃபர் வேணுன்னா அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. சவுண்ட் பார் வித் லெஃப்ட் ரைட் சவுண்ட் அந்த ஆப்ஷன் இருக்குது. அண்ட் சவுண்ட் பார் வித் சரௌண்ட் சவுண்ட் மாதிரி இந்த நெக்ஸ்ட் 500 மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு எப்படி வேணுமோ. மெயினாக சரௌண்ட் அண்டு சவுண்ட் பார் சிங்கிள் சவுண்ட் பாரும் இருக்குது. அண்ட் டியூவல் சவுண்ட் பார் நம்மளுக்கு நெக்ஸ்ட் 100 இருக்குது. சிங்கிளும் ஓகே இல்லை டபுளும் ஓகே, உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் தெரிஞ்ச மாதிரி வேரியஸ் இதை வந்து ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மிவி வெப்சைட்டில். அண்ட் லைக் அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் மாதிரியே மிவி வெப்சைட்டும் அது சப்போர்ட் இ-காமர்ஸ் சைட் தான் அது ஆக்சுவலாக அவங்களோட ஓன் இது. ஸோ நீங்கள் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி வித்தின் மேக்ஸிமம் 5 working days, நான் நியூ இயரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 5 working days ஆச்சு டெலிவரி ஆகிறதுக்கு. 5 working days ப்ளூ டாட் மூலமாக டெலிவரி பண்ணாங்க, ஆன் டைமில் வந்துடுச்சு. ஸோ டால்பி ஆடியோ ஃபீச்சர்ஸ் கொண்ட சவுண்ட் பார்ஸ் வேணால் தனியாக ஒரு லிஸ்ட் இருக்குது. அண்ட் நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு சவுண்ட் பார் வேணுமோ அந்த மாதிரி சவுண்ட் பாரில் டிஃப்ரெண்ட் சவுண்ட், அது 3D சவுண்ட் வேணும்னா 3D சவுண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சவுண்ட் பார் மாடல்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரெசென்ட் ஆகும். ஸோ டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வச்சுருக்காங்க. அண்ட் இது தவிர பார்த்தீங்கன்னா நார்மல் உங்களுக்கு வந்து மிவியில் வந்து ஒயர்லெஸ் ஸ்பீக்கர்ஸ் அவைலபிள் இருக்குது. அண்ட் இயர்பட்ஸ் அவைலபிள் இருக்குது டிஃப்ரெண்ட், அது நாய்ஸ் கேன்சலேஷன், ANC அண்ட் டால்பி ஆடியோ சப்போர்ட்லாம் வந்து டால்பி ஆடியோ சப்போர்ட்டில் ஒரு மாடல்ஸ் கூட இருக்குது. அதை ஃபர்தராக நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். அண்ட் சூப்பர் பாக்ஸ் கிளாசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட் பார், இது வந்து சவுண்ட் பாரில் ஆக்சுவலாக நம்ம ரோலெக்ஸ் அப்படின்னு ஒரு சூர்யாவோட அந்த விக்ரமோட லாஸ்ட் சீன் இருக்கு இல்லையா, அந்த சீனில் வர மார்ஷல் ஸ்பீக்கர், மார்ஷல் ஸ்பீக்கரே அதே மாடலில் இவங்க விட்டுருக்காங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 20K MRP அண்ட் பிலோ 10K அண்ட் பிலோவில் தான் விட்டுருக்காங்க. ஸோ சூப்பர் பாக்ஸ் கிளாசிக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மார்ஷலுக்கு ஈக்குவலாக இருக்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதை விட கொஞ்சம் எப்படி சொல்கிறது கிளாசிக்கான கலரில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்பீக்கர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ப்ளூடூத் வெர்ஷன் 5.43 கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நான் வெப்சைட்டில் லிங்க் கொடுக்குறேன், பர்ச்சேஸ் பண்ணிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார்
வாட்சிங் திஸ் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என்னோட சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கிறேன். சில்ட்ரன் பாய் ஃப்ரம் சந்துரு அவுட்.